சேர்க்கறதுன்னு கற்றுக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். கற்றுக்கோ. ஃபஸ்ட் ஒயிட்டில் இருக்க அந்த ப்ளஸ்ஸு சேர்க்கணும். அப்புறம் அது கீழே இருக்க இந்த 2 பீஸ் கலரை பார்க்கணும். அதுவும் சேர்ந்து இருந்ததுன்னா ஒரு ஃபார்முலா போட்டு இந்த கார்னர் பீஸெல்லாம் சேர்க்கணும். அதனால டவுன், லெஃப்ட், அப், ரைட் அது சேர்கிற வரைக்கும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். அதேமாரி எல்லா கார்னர் பீஸையும் சேர்க்கணும். டவுன், லெஃப்ட், அப், ரைட் அதேமாதிரி எல்லா கார்னர் பீஸையும் நீங்கள் சேர்த்துட்டே இருக்கணும். டவுன், லெஃப்ட், அப், ரைட், டவுன், லெஃப்ட், அப், ரைட். இதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, நீங்கள் அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வைக்கணும். அந்த 3 கலரை பார்த்து இந்த 3 கலர் இங்கே இருந்ததுன்னா அதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வச்சு அந்த பீஸை சேர்க்கணும். இப்போ அடுத்தது செகண்ட் ரோ நம்ம சேர்க்கணும். இந்த ப்ளஸ்ஸில் எல்லோ இல்லாத பீஸை அதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுக்கணும். இப்போ ப்ளூனா ப்ளூக்கு ஆப்போசிட்டில் வச்சு அது கீழே வந்து இப்போ ரெட் கலர் இருக்குது, அது வந்து ரைட் சைடு இருக்குது. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு தூக்கணும். திருப்பி ரைட், டவுன், அப், அப், டவுன், ரைட். அதேமாரி இந்த ஃபார்முலாவை போட்டு எல்லா பீஸையுமே சேர்க்கணும். அப்படி எந்த பீஸுமே இங்கே இல்லைன்னா இங்கேருந்து அப், லெஃப்ட், டவுன், ரைட், டவுன், லெஃப்ட், அப், ரைட் இந்த ஃபார்முலா போகணும். திருப்பி அந்த ஆப்போசிட்டில் வச்சு இது இந்த சைடு இருக்குது, அப்போ சொல்ல இந்த சைடு தூக்கணும். திருப்பி அந்த மாதிரி பண்ணணும். இதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா, நீங்கள் ஒயிட்டு கடையாமல் பார்த்துக்கணும், அதே சமயம் எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ செகண்ட் ரோ சேர்ந்ததுக்கப்புறம் இந்த பீஸை பார்க்கணும். அதுக்கு ஃபார்முலா வந்து சைட் அப், ஃப்ரண்ட் அப், ரைட், லெஃப்ட், டவுன், டவுன். இப்போ எல்லா பீஸ்லேயும் வச்சு பார்க்கணும். இப்போ எல்லா பீஸுமே சேர்ந்துருச்சு. இப்போ இந்த கார்னர் பீஸில் எதனா 2 கலர் சேர்ந்துருக்கும். இந்த கலர் சேர்ந்துருக்கு. லெஃப்ட், அப், ரைட், லெஃப்ட், அப், ரைட், டவுன் இந்த ஃபார்முலா போட்டு திருப்பி சேரலைன்னா லெஃப்டில் தள்ளிட்டு இதை பண்ணணும். அப்படி சேர்ந்து இருந்ததுன்னா நீங்கள் லெஃப்டில் தள்ள தேவை. இப்போ டவுன், லெஃப்ட், அப், ரைட், டவுன், லெஃப்ட், அப், ரைட், டவுன், லெஃப்ட், அப், ரைட், டவுன், லெஃப்ட், அப், ரைட். இப்போ ரைட்டில் திருப்பிக்கணும், இல்லை உங்கள் சைடு எந்த சைடு வேணுமோ திருப்பிக்கலாம். டவுன், லெஃப்ட், அப், ரைட், டவுன், லெஃப்ட், அப், ரைட். இப்போ இந்த கலர் எல்லாம் சேர்ந்துருச்சு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். ரூபிக் கியூப் ட்ரிக்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லித்தரப்பா. எங்கன்னா 2 பின்னாடி சென்டரை பிடிச்சிக்கிட்டு அப்பு பிடிச்சிக்கிட்டு 2 வாட்டி டவுனு, திருப்பி சைடில் திருப்பி 2 வாட்டி அப்பு, திருப்பி சைடில் திருப்பி 2 வாட்டி டவுனு, திருப்பி சைடில் திருப்பி 2 வாட்டி அப்பு. இதே நீங்கள் அப்பு, டவுனு, சைடு எல்லாத்தையும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில் ஒரு விஷயம் காத்துக்கிட்டு பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறது, லைக் பண்ணுறீங்க. லைக் பண்ணுறேன். இப்படியே 2 வாட்டி 2 வாட்டி திருப்பிட்டே இருங்க. இப்படியே பண்ணியிருந்தீங்கன்னா சேர்ந்துடும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் த வீடியோ. பற்றி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஒயிட் வச்சுக்கோங்க. இதை ஒரு வாட்டி அப் வச்சுட்டு சைடு வச்சுட்டு டவுன் வச்சுட்டு லெஃப்ட். நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த கலர் மட்டும் மாறிடும், மற்றெல்லாம் பக்கம் ஆகும். திருப்பி நீங்கள் அதை கலைக்கணும்னா ஒயிட்டை வச்சுட்டு அப், சாரி சைடு, அப், right, down. That's all. Please subscribe the video and like.